Hi friends, welcome to my YouTube channel Relax Gaming. இன்னைக்கு நம்ம விளையாட போகிறது Subway Surfers. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. ஸோ என்ஜாய் த வீடியோ. ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் பூ போட்டு ஒரு டோக்கன் வந்திருக்கும். அது 5 சேர்த்திங்கன்னா ரிவார்ட்ஸ் அன்லாக் ஆகும். அது மூலிமா உங்களுக்கு நிறைய ஸ்கேட் போர்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ இதுதான் அந்த வீடியோ. பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.